கேக் சாப்பிடுவோமா? என்ன பப்புக்குட்டி கேக்கா? சிருஷ்டி, நல்ல வேலைக்கு வந்த சிருஷ்டி. இந்த கேக்கு என் தங்கச்சி கொஞ்சம் ஊட்டி விட்டுருக்கியா? எனக்கு கொஞ்சம் சின்ன வேலை இருக்கு. சரி கொடு. கேக் வேணுமா உனக்கு? இதுதான் உனக்கு, இது எனக்கு. சரியா? போமா? இந்தா உன் தங்கச்சி புடி. என்ன என் தங்கச்சி அதுக்குள்ள கேக் சாப்பிட்டாளா? மூஞ்ச பார்த்தா தெரியலையா? கேக் நல்லா அவுக்கு அவுக்குன்னு சாப்பிடுறா. இன்னொரு கேக் வேணுமாமா? இருக்கா?